Hi friends, வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இது ஃப்ரீ டைம் இன் தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபுல் ஓவரால் வியூ வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். இது ஒரு குட்டியான ஃப்ரிட்ஜ். எங்கள் ஃபேமிலிக்கு போதுமான சைஸில் நாங்கள் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து நான் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாம் ஃபஸ்ட் வாஷ் பண்ணிவிட்டேன். க்ளீனாக வந்துட்டு விம் சோப் எடுத்து நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு எல்லாம் தொடச்சி விட்டுடுங்க. டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூவில் தொடச்சிடுங்க, இல்லை கிளாத்தில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. இப்போ கிளாஸ் எல்லாம் போட்டாச்சு. அதுக்கு மேலே வந்து இது மாதிரி நான் வந்துட்டு பிவிசி இது ஷீட் போட்டிருக்கேன். இது ஒரு பிளாக் கலரில் பட்டர்ஃப்ளை வர மாதிரி. பேஸ்கெட்டில் வந்துட்டு நான் எல்லாமே ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். டொமேட்டோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு எப்போவுமே க்ளீன் பண்ணிவிடுவோம் ஃப்ரிட்ஜ். வெஜிடபிள்ஸ் வாங்கினோடனே ஒரு டைம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா அப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீனாகவே மெயின்டைன் ஆகும். மேலே வந்து சும்மா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டெக்கர் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது டிஐஒய் வந்து பாட் வந்து நம்ம சேனல்லே இருக்குது, பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த கப் பெயிண்டிங் கூட நான் தான் பண்ணேன். அந்த பர்பிள் கலர் ஷேட் வந்து மேட்ச் ஆகணும்னு சொல்லிட்டு பர்பிள் அண்ட் ரெட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் நான் தான் பண்ணேன். குட்டிஸாக ஒரு எலிஃபெண்ட் ஒன்று வச்சுருக்கேன். அந்த ஸ்டோன் பெயிண்டிங் கூட நானே பண்ணுறேன். அந்த கிளாத் டிசைன் கூட நானே பண்ணது தான். வீட்டில் சும்மா இருக்கும்போதெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணுவேன் நான். அது சும்மா வந்துட்டு ஒரு டெக்கரேஷன் கோர்ஸ் அப்படி நான் மேலே வச்சுருக்கேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். வாங்க நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகலாம். இப்போ மேலே பார்த்திங்கன்னா எதுவும் இருக்காது, காலியாக தான் இருக்கும். அதில் எதுவும் ஐஸ் க்யூபெல்லாம் நாங்கள் வைக்க மாட்டோம், யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் அதில் இன்னும் இல்லை. அது இப்போ தான் மாற்றினோம் அந்த டோரு. அதை சீல் விட்டு உடஞ்சிட்டு இருந்துச்சு, அது புதுசாக மாற்றினோம். இந்த கீழே ட்ரேயில் வந்துட்டு பால் மட்டும் வச்சுருக்கேன். இப்போ இந்த பிங்க் கலர் பாக்ஸில் பார்த்திங்கன்னா புதினா இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ட்ரேயில் நம்ம குக்கிங் டக்குன்னு எடுத்துக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். அதுலேயே வந்துட்டு புளியோகரை கொஜ்ஜு வந்துட்டு அதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த ப்ளூ கலர் பாக்ஸில் வந்துட்டு பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி அந்த லைன் எல்லாம் ஃபஸ்ட்டில் வந்துடும். அது மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். செகண்ட் ட்ரேயில் பார்த்திங்கன்னா அதில் வந்துட்டு கொஞ்சம் கீரை இருக்குது. இந்த 3 பாக்ஸில் எப்பவுமே கீரை தான் இருக்கும். இந்த ஸ்டீல் பாக்ஸில் முருங்கை இலை இருக்குது. இதில் வந்து பிரண்டை இருக்குது. வந்தோடனே க்ளீன் பண்ணி நான் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். வாரத்தில் ஒரு டைம் பிரண்டை இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் வந்து மாவாட்டி ஃபுல்லாக வச்சுருக்கேன். அது வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வைக்கிற பேஸ்கெட்லுங்க. அந்த லைன் வந்துட்டு நான் அப்படியே விட்டுடுவேன். இப்போ வந்து நெல்லிக்காய் வச்சுருக்கேன். நெல்லிக்காய் வந்து டெய்லி ஒன்று எடுத்துக்குவேன், இல்லை ஜூஸ் பண்ணி கூட குடிச்சிடுவேன். இப்போ வந்து நான் பேஸ்கெட் காமிச்சல ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச பேஸ்கெட் அவ்வளோதான். தக்காளி இது மாதிரி எல்லாம் நான் பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ நமக்கு ஸ்பேஸ் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு கிளாத்தில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் இது மாதிரி நெட்டடில் வந்து நான் வச்சுருக்கேன். கிளாத்தில் கூட நல்லா வந்துட்டு இப்போ டிசைன் போட்ட கிளாத்தே கிடைக்கிது காட்டனில், இல்லை நாமளே கூட வீட்டில் தைச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ட்ரேயில் எக்கு, இந்த சிரப் வந்துட்டு பாப்பாவுக்கு ரெஃபரன்ஸ் கோர்ஸில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் பாதாம் இருக்குது. இதில் பாதாம் கொஞ்சம் லாலிபாப் இருக்குது. பின்ன வந்துட்டு ஒரு 5 ஸ்டார் இருக்கும், பின்ன கோடம்பி இருக்கும். இது டெய்லி ஒரு ஒன்று எடுத்துக்கிறதுக்கோசரம் அப்படியே நான் வச்சுட்டு இருக்கேன். வெளியே வச்சா பூச்சி விழுந்துடும்னு சொல்லிட்டு. இதில் கலக்காய் தூள் வந்துட்டு அரைச்சி வச்சுட்டு இருக்கேன். வேணுமோ சமையல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பட்டர் வந்துட்டு எப்பவுமே ஒரு மூடி போட்டு வைங்க. சம்டைம் அது மெல்ட் ஆகும்போது கீழெல்லாம் ஆகிடும். கெச்சப் ஒன்று வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எங்களோட ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து ஃப்ரூட்ஸ் வந்துட்டு பனானா மட்டும் இருக்குது. பனானா ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம், வெளியே இருக்குது. நெல்லிக்காய் மட்டும் அந்த ட்ரேயில் நான் வச்சுருக்கேன், குட்டி பாக்ஸில். டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரிட்ஜ் எப்பவுமே இப்படி தான் இருக்கும், க்ளீனாக இருக்கும். வீக்லி குழந்தை இருந்தாலும் சரி, வந்தோடனே அவளுக்கும் நாங்கள் ஹேபிட் பண்ணிட்டோம். எதனா சாப்பிட்டு வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு. நீங்களும் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பின்ன ஃபுட் வந்து கரெக்டாக லிமிட்டாகவே செய்யுங்க. லிமிட்டாக செஞ்சு லிமிட்டாக சாப்பிடும் போது ஹெல்த்தியாக இருக்கலாம். நம்ம ஸ்டோர் பண்ணும் போது தான் நம்மளுக்கு வந்துட்டு ஹெல்த் ப்ராப்ளம் வரும். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.